வணக்கம். ஜிகே ஹோம்லி டிப்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஜலதோஷத்தை எப்படி ஆரம்பத்திலேயே சரிப்படுத்தலாம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜலதோஷத்தோட அறிகுறி அப்படின்னா மூக்கில் நீர் வடிகிறது, தொடர் இருமல், தொடர் தும்மல் இருக்கும், தொண்டையில் ஒரு கரகரப்பு இருக்கும். அது இருந்தது அப்படின்னா ஜலதோஷம் பிடிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இதை ஆரம்பத்திலேயே நம்ம வீட்டு வைத்தியத்தால் எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே ஒரு பெல் வரும், அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் 1 கிளாஸ் தண்ணி அளவுக்கு சூடு பண்ணிக்கிறலாம். ரொம்ப கொதிக்க வேண்டாம், நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்தால் போதும். அடுத்தது ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், இப்படி 2 துண்டு இருக்கணும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு துண்டு போதும். இதை நச்சுக்கிறலாம். உரலில் போட்டு நச்சு எடுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு நச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நச்சதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிறலாம். நல்லா நைப்பற்றணும். உங்களுக்கு அந்த முழுசாக தெரியக்கூடாது, ரொம்ப அந்த சாறு வெளியில் வர்ற அளவுக்கு இருக்கக்கூடாது, பார்த்து நச்சுக்கிறணும். இப்போது நம்ம அடுப்பில் இருக்கிற அந்த சூடான தண்ணியில் இந்த இஞ்சியை சேர்த்துக்கிறலாம். இஞ்சியை கொதிக்க வைக்கக்கூடாது. சூடான தண்ணியில் போட்டோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். 5 நிமிஷம் கழித்து அந்த சாறு பூரா அதில் நல்லா இறங்கியிருக்கும். லேசான வெதுவெதுப்பு இருக்கும்போதே அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சியில் இருக்க சாறை நல்லா புழிஞ்சு விட்டுறலாம். இது நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அவ்வளோ தண்ணி அப்படியே கிடைக்கும். இதை நம்ம கொதிக்க எதுவுமே வைக்கலை. இதோட நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான தேன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி எனக்கு ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்றவங்க கூட கொஞ்சம் தேன் சேர்த்துக்கிறலாம். தேன் எவ்வளோ சேர்த்தாலும் ஒன்றும் இல்லை. இஞ்சியோட மருத்துவ குணமும் தேனோட மருத்துவ குணமும் பார்த்திங்கன்னா சளி இருமலை போக்குறது தான். இது ரெண்டையுமே நம்ம ஒன்றா சேர்க்கும்போது இதோட மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த சளி பிடிச்சி மூக்கில் நீர் வடிய ஆரம்பிக்கும், மூக்கை உறிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இதை ஒரு தடவை செஞ்சு குடித்தோடனே 10 நிமிஷத்துலேயே ரிலீஃப் கிடச்சிரும். 10 நிமிஷத்தில் சரியாக வந்துருச்சு, இனிமேல் வேண்டான்னு விட்டுறக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடிக்கிற மாதிரி அடுத்த 2 நாள் இதை தொடர்ந்து செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா அந்த மூக்கடைப்பு பிரச்சனை, மூக்கில் நீர் வடிகிறது, தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தும்மல் இருமல் எல்லாம் சரியாயிரும். இது உடனடி நிவாரணமாக இருக்கும். நம்ம பெரும்பாலும் இந்த பிரச்சனைக்கு ஒன்றுக்கும் ஒரு மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கணும். இது அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் செஞ்சு குடிங்க. சாப்பிட்டதுக்கப்புறமே குடிக்கலாம். ஒரு சிலருக்கு அந்த இஞ்சி வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா நல்லா இருக்காது, அவ்வளோ விருப்பமாக இருக்காது. அப்படிப்பட்டவங்க சாப்பிட்டதுக்கப்புறமே குடிக்கலாம். வெறும் வயிற்றில் குடிக்கணும்னு கணக்கு கிடையாது. உங்களுக்கு எப்போ விருப்பமோ குடிக்கலாம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களால் எப்போ இதை செஞ்சு குடிக்க முடியுமோ அப்போ செஞ்சு குடிங்க. ஒரு தடவை ஒரு நாளைக்கு செஞ்சு குடிச்சிங்கன்னா போதும், உடனே ரிலீஃப் கிடைக்கும். இது தொடர்ந்து 3 நாள் செய்யணும். அதாவது மறுபடியும் நமக்கு வரக்கூடாது, இதோடு சரியாக போயிடணும் அப்படின்னா தொடர்ந்து 3 நாள் குடிச்சிங்க அப்படின்னா இந்த ஜலதோஷம் அப்படியே குறைஞ்சிரும். நல்ல ரிலீஃப் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். மேலும் இதுபோல் நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் முழுமையாக நம்ம வீடியோ பார்த்ததற்கு நன்றி.